கார்த்திக் தீபா சீரியல்ல இப்போ எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எபிசோட் வந்திருக்கு. நம்ம ஒரு ப்ரெடிஷன் வீடியோ வந்து போட்டிருந்தோம் நேத்தி. அதுபடி அப்படியே வந்து நடந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. மீனாட்சி வந்து திடீர்னு மயக்கம் போட்டு கீழே விழுவுறாங்க. அந்த ஜூஸ் வந்து குடிச்சனால என்ன பண்ணுறதே தெரிலன்னு சொல்லி அந்த பேரர் வந்து கோகிலாட்ட வந்து பேசுகிறாங்க. அவங்க நீங்கள் கொடுத்த ஜூஸை வந்து குடிச்சிட்டாங்க. அப்படியா, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில, சரிப்பா அப்படின்னு சொல்லி மீனாட்சி ஒரு ஜூஸ் வந்து கலந்து கொடுத்தாங்களா கார்த்தி. அந்த ஜூஸ் எடுத்து கோகிலா பாட்டி வந்து குடிச்சிட்டு அவங்க வந்து சில போல் அப்படியே உறைஞ்சி நின்றுட்டாங்க. அவங்களால அசைய கூட முடியாத அளவு ஆயிடுச்சு. அப்படிப்பட்ட விஷயத்தை தான் வந்து மீனாட்சி வந்து கலந்து கொடுத்துருக்காங்க. இது தெரியாமல் கோகிலா பாட்டி அந்த இடத்துல சிக்கிட்டாங்க. ஏய் மீனாட்சி, நீ எப்படி இருக்காங்க, எங்கே போனாங்க தீபா, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. கார்த்தி ஒரு பக்கம் அண்ணி இருந்து பக்கமாக இருந்து பார்த்துக்க, தீபா வந்ததுக்கப்புறம் தான் நீ நவருன்னு, சரியா? பரவாயில்ல கார்த்தி, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், இருந்தாலும் பரவாயில்ல, உன் பக்கத்தில் இருக்கட்டும். தீபா எங்கே போனா? அவள் எங்கேயோ இப்போ தான் ஒரு முக்கியமான வேலைன்னு சொல்லிட்டு வெளில வந்து போனா. உங்களை விட்டுட்டு போனாங்களா தெரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல கார்த்தி. கச்சேரி ஆரம்பிக்க இன்னும் ஒரு 5 நிமிஷம் ஆகும். அதுக்குள்ளே நிச்சயம் வந்து கண்டுபிடிச்சிடலாம் யார் பல்லவிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நான் இன்னும் எவ்வளோ நேரம் தான் வந்து காத்துக்கிட்டு இருக்குது, பாட முடியுமா இல்லையா, இல்லை உன்னை காத்துக்கிட்ட மாட்டி விட்டான்னு ரூபஸ்ரீ வந்து தீபாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. மேடம், நான் தயாராக தான் இருக்கேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, கச்சேரி வந்து ஆரம்பிக்கிற வேலையை பாருங்கள், இன்னும் 2 நிமிஷத்தில் நான் பாட ஆரம்பிச்சிடும், அதுக்கேற்ற மாதிரி உனக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரிங்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம தீபா ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. நம்ம கார்த்தி என்னடா அது, பல்லவி அந்த ஸ்க்ரீனுக்கு பின்னாடி போயிட்டாங்களா இல்லையான்னு ஒன்றுமே புரியல. இவன் மாற்றும் கெத்தா கேஷுவலாக வந்து எப்போதும் போல உட்காந்துட்டு இருக்கானா, பல்லவி வந்து பாட தயாராகிட்டாங்களோ, சரி வெயிட் பண்ணி பார்ப்போங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து தீபா ஒன்றும் காணும்னு சொல்லி தீபாவுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. தீபா நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னா காலை வந்து அட்டன் பண்ணிடுறாங்க. சார் பக்கத்தில் தலைவலி சார், அதனால தான் மாத்திரை வாங்கலான்னு சொல்லிட்டு வெளில வந்திருக்கேன். அப்படிங்களா தீபா, அன்னைக்கு வந்து உடம்பு இல்லை, அவங்க மயக்க நிலைமையில் இருக்காங்க. அச்சோ, மாத்திரை வந்து அவங்க சாப்பிட்டாங்க போல இருக்குது, கார்த்திக் கொடுக்க வேண்டியது, இது தேவையா, இதுக்கு தான் வேணான்னு தலைப்பட அடிச்சுக்கிட்டேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம தீபா உடனே ரூபஸ்ரீ வந்து பாட ஆரம்பிச்சிட்டாங்க. பாட ஆரம்பிச்சிட்டாங்க, நான் போய் பின்னாடி போய் பல்லவி வந்து பிடிச்சிடுறேன், நீ எதுக்கும் வந்து கலங்காத, இங்கேயே பக்கத்தில் வந்து பார்த்துக்கடா அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம அண்ணியை. சரி மச்சான், நான் பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னா குடுன்னு போகிறாங்க. திரைக்கு பக்கத்தில் நிற்கிறாங்க. பாட்டு வந்து சூப்பராக வந்து பாடிக்கிட்டு இருக்காங்க. கார்த்தி நினச்சி தான் வந்து ரொம்ப எமோஷனலாக சூப்பராக அற்புதமாக வந்து பாடிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம தீபா திரையை இப்போதைக்கு வந்து விளக்க வேணாம், விளக்கிட்டா கச்சேரி வந்து பார்த்துட்டு இருக்கிறது எல்லோரும் வந்து டிஸ்டர்ப் ஆகிடுவாங்க. இன்னொன்று அவங்க ப்ரைவசிக்குள்ளே நம்ம வந்த மாதிரி இருக்கும். ஏன்னா கச்சேரி பாடுறதுக்கு தான் அவங்க இங்கே வந்திருக்காங்க. இந்த வாய்ஸ் வந்து பிரேக் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, நம்மளால் இத்தனை பேரோட இனிமையான சுகத்தை வந்து கெடுக்கணுமா, கெடுக்கூடாதுன்னு சொல்லிட்டு அமைதியாக வந்து வெளில நின்றுட்டு இருக்காங்க. இன்னொன்று அவங்கள்ட்ட பர்மிஷன் கேட்காம நம்ம திரையை திறக்கிறது ரொம்பவே தப்பாகிடும், அநியாயமாகிடும் அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து டீசெண்டாக வந்து இது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. கார்த்தியை நினச்சி வந்து சூப்பராக வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து கோகிலா பாட்டி வந்து சில போல உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுனே தெரியலையே, என்னது எல்லாத்தையும் இவ பார்த்துக்கிறேன்னு தான் சொல்லிட்டு இருந்தா, ஆனால் கடைசியில் எதுவுமே பண்ணாமல் அமைதியாக உட்காந்துட்டு இருக்கான்னு சொல்லி ரூபஸ்ரீ வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. பாட்டு வந்து சுமூகமாக வந்து பாடிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம பல்லவியாக மாறி தீபா சூப்பராக பாடிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் கார்த்தி வந்து ரசிச்சுட்டே இருக்காங்க. இந்த வாய்ஸுக்கு கூடிய சீக்கிரம் நம்ம அங்கீகாரம் வாங்கி கொடுத்தே ஆகணும், இல்லாட்டி கஷ்டமாயிடும். ரூபஸ்ரீ பிடிமானத்துலேருந்து பல்லவியை மீட்டெடுத்து நம்ம லான்ச் பண்ணிடுவோம். லான்ச் பண்ணதுக்கப்புறம் மிகப்பெரிய மியூசிக் டைரக்டர் எல்லாத்தையும் வந்து இவங்களோட வாய்ஸை வந்து அங்கீகாரம் பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி கார்த்தி வந்து அதடியாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மனசுலேயே நினச்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. பாட்டு பாடி முடிச்சிடுறாங்க. அப்பாடா, பாட்டு பாடி முடிச்சிட்டா தீபா. இப்போ கார்த்தி பின்னாடி இருக்கிறத பார்த்துட்டா பேர் எதிர்ச்சி ஆகிட்டு நிற்பால தீபா, எப்படி சமாளிக்க போகிறான் ஒன்றுமே புரியலங்கிற மாதிரி உச்சக்கட்ட பரபரப்பு சீனாக இருந்துச்சு. நம்ம மீனாட்சி வந்து மனசில் நினச்சிட்டு இருந்த மாதிரி காட்டுறாங்க. இப்போ தீபாவை பார்த்து பேசுவாங்களா இல்லையா ஒன்றும் புரியலையே, தீபா பார்த்துட்டா அவள் வாழ்க்கையை வந்து எப்படி சேவ் பண்ண போகிறோன்னு தெரிலன்னு சொல்லி மீனாட்சி வந்து யோசிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து இந்த ஜூஸ் வேறு நான் குடிச்சிட்டேனே, நான் ஏதாவது கார்த்திகிட்ட பேசி சமாளிக்கணும்னு பார்த்தா அதுக்கும் ஆப்ஷன் இல்லையாங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க, வேதனைப்படுறாங்க அந்த இடத்துல. நம்ம மீனாட்சி பாட்டு பாடி சூப்பராக முடிச்சோன்னா எல்லோரும் வந்து செமையாக வந்து கை தட்டி என்கரேஜ் பண்ணுறாங்க. நம்ம ரூபஸ்ரீ தான் பாடியிருக்காங்கன்னு நினச்சி எல்லோரும் வந்து சால்வையெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. மேடம் நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னோன்னே, இனிமேட் நம்ம இங்கே இருந்தால் செமையாக வந்து மாட்டுவோம், இனிமேட் நம்ம இங்கே இருக்கவே கூடாது அப்படியே ஜூட்டுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கொடுக்கணும்னு ஓட பார்க்குறாங்க. சால்வையெல்லாம் வந்து பக்கத்தில் இருக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு வாசிச்சாங்களா வீணையெல்லாம் அவங்கள்ட்ட வந்து கொடுத்துட்டு கீழே இறங்கி வராங்க. அப்போன்னு பார்த்து திரையை வந்து நவுத்த போகிறேன். பல்லவி நீங்கள் இங்கே தானே இருக்கீங்க, அச்சோ கார்த்திக் தெரியாமல் வந்து வெளியில் வந்துடலான்னு பார்த்தா என்ன இது இப்படி ஒரு ட்விஸ்ட் வந்திருக்கே, இப்போ என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் யோசிச்சிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம தீபா, சார் என்னை விட்டுருங்க சார், நான் தான் என் முகத்தை வந்து உங்கள்கிட்ட காட்ட விருப்பமே இல்லைன்னு தான் சொல்லியிருக்கேனே, நீங்கள் அநியாயத்துக்கு வந்து துணை நிற்கிறீங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? ரூபஸ்ரீக்கு வந்து அவ்வளோ வந்து பாராட்டுகளும் சால்வையெல்லாம் போற்றி குவியிறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு உங்களால் எப்படி சும்மா இருக்க முடிஞ்சிச்சு? நார்மலான ஒரு விஷயம், மற்றவங்க நம்ம இதை வந்து லைட்டாக காப்பி அடித்தாலே சில பொண்ணுங்களுக்குலாம் பிடிக்காமல் இருக்கும். என்ன மாதிரி எதுக்கு ஹேர் ஸ்டைல் வந்து பண்ணுறேன்னு கேட்பாங்க. ஆனால் நீங்கள் ஒரு குரலையே வந்து தாரவாக்குறீங்க, இது எவ்வளோ பெரிய அநியாயம் தெரியுதா? உங்களுக்கு அங்கீகாரம் வாங்கி தரதான் நான் இங்கே இருந்து மல்லு கட்டிட்டு போராடிட்டு இருக்கேன். அதுக்கு தாங்க இங்கே கச்சேரி ஏற்பாடு எல்லாம் வந்து பண்ணியிருக்கேன். இது உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு எனக்கு சுத்தமாக தெரியல.
சார் நீங்கள் சொல்கிறது எல்லாமே வாஸ்தவம் தான் சார். ஆனால் எனக்கு என்னோட சாபம் சார் இது. என்னது இதெல்லாம் ஒரு சாபமா? அப்படி என்ன ப்ராப்ளம் இருக்குது? என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் சொல்லுங்கள், அதை வந்து நான் தீர்த்து வச்சிடுறேன். அதெல்லாம் வேணாம் சார், என்னோட ப்ரைவசிக்குள்ளே நீங்கள் வந்துடாதீங்க. என்னது ப்ரைவசியா? நான் ஒன்றும் இன்டீசெண்டாலாம் நடந்துக்க மாட்டேன். இது எப்படிங்க ப்ரைவசிங்கிறீங்க? உங்களுக்கு மிகப்பெரிய அநியாயம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அது சரி பண்ண வேண்டிய அக்கறையில் தான் பேசுகிறேன். இது ப்ரைவசின்லாம் சொல்லவே முடியாது. உங்களுக்கு நடந்த அநியாயத்தை நான் தட்டி கேட்க வந்திருக்கேன். இது என்னங்க என் மேலே தப்புங்கிறீங்க? சாரி சார், ஒரு ஃப்ளோவில் வந்து உளறிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க. இப்போதைக்கு நான் வந்து யாரையும் சந்திக்க விரும்பல சார். இதுதான் சார் என்னோட இறுதியான முடிவு. ப்ளீஸ் சார், என்னை விட்டுருங்க. சரிங்க, உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ணல. ஆனால் எனக்காக நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ணி தரணும். அப்படின்னா தான் நான் இங்கேருந்து கிளம்புவேன். என்ன சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல தீபா. வேறு வழி இல்லை. சரி சார், சொல்லுங்கள். நீங்கள் உங்கள் மனசு மாறி இந்த பிரச்சனையிலேருந்து வெளில வருவீங்களா? கூடிய சீக்கிரம் இந்த பிரச்சனையிலேருந்து நான் கண்டிப்பாக வெளில வருவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது சார். சரி, நீங்கள் இந்த பிரச்சனையிலேருந்து வெளில வந்ததுக்கப்புறமேட்டுக்கு எங்கள் கம்பெனியில் ஒரு ஆடியோ கம்பெனி தான் வந்து வச்சுருக்கேன். அந்த ஆடியோ கம்பெனி பேர் அபிராமி ஆடியோ ட்ராக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல காட்டி சொல்கிறாங்க. அதில் முதல்ல வந்து லான்ச் ஆக போகிற ஆல்பத்தில் நீங்கள் தான் பாட்டு பாடுறீங்க. அதுக்கு தான் நான் இவ்வளோ மல்லு கட்டி ஏற்பாடெலாம் பண்ணேன். ஆனால் நீங்கள் என்னென்னமோ சொல்லி என் மனசையே வந்து கலங்குற மாதிரி செஞ்சிட்டீங்க. சாரி சார், தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. எனக்கு இதை விட்டால் வேறு வழி தெரில சார். அப்படி என்ன பிரச்சனைங்க? இந்த உலகத்தில் எல்லாத்துக்கும் வந்து சொல்யூஷன் வந்து இருக்குது. ஆனால் நீங்கள் என்னென்னமோ காரணத்தெலாம் சொல்லி தட்டி கழிக்கிறீங்க. இது மாதிரிலாம் சந்தர்ப்பம் வந்து கிடைக்காதான்னு சொல்லி தான் மற்ற பொண்ணுங்களாம் வந்து நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. உங்களை நான் தூக்கி விட நானே வரேங்கிறப்ப ரூபஸ்ரீலாம் ஒரு ஆளே இல்லைங்க. அவங்க ஏதாவது சொல்லி மிரட்டியிருந்தா அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் வந்து பர்ஃபார்ம் பண்ணிடலாம். அப்படியெல்லாம் இல்லை சார். என்னோட ஒரு பிடிமானம் அவங்கள்ட்ட இருக்குது. அது என்னன்னு சொல்லி உங்களுக்கு சொல்ல விரும்பலை சார். அது என்னோட தனிப்பட்ட பிரச்சனை. அந்த பிரச்சனையில் நானே வெளில வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு ஆடியோ ட்ராக்கில் வந்து பாட வரேங்கிற மாதிரி தீபா வந்து சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல பல்லவியாக இருந்து, சரிங்க, நீங்கள் கையில் வந்து சத்தியம் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் நான் இங்கேருந்து போவேன் அப்படின்னு சொல்லும்போது தீபா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. சரி சத்தியம் பண்ணலாம்னு சொல்லி கையை வந்து நீட்டுறாங்க. கார்த்தி வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. தீபா, நீங்கள் தான் வந்து பல்லவியா? உங்கள் கையில் இருக்கிற மருதாணியெல்லாம் வச்சுருந்த போதே நான் சந்தேகப்பட்டேன். காலையில் வரப்போ மருதாணி பார்த்தேன், இன்னைக்கு காலையிலையும் பார்த்தேன், இதே மருதாணி இதே டிசைனில். இப்போ இந்த கூட்டத்துக்குள்ளே நீங்கள் இருக்கீங்கன்னா ரூபஸ்ரீயோட ஊர் தான் நீங்கள், அதே வாய்ஸ் தான். அப்போனா என்கிட்ட இத்தனை நாளாக வந்து வாய்ஸ் மாற்றி பேசுகிறீங்களான்னு கார்த்தி வந்து ஈஸியாக வந்து ஜட்ஜ் பண்ணிட்டாங்க அந்த இடத்துல. சரி, நீங்களா எப்போ சொல்கிறீங்களோ அது வரைக்கும் நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். பொறுத்திருந்து பார்ப்போம் நீங்கள் என்ன காரணத்துக்காக வந்து அங்கே சிக்கியிருக்கீங்கன்னு தெரியவே இல்லை. ஆனால் இத்தனை நாளாக நான் திட்டம் போட்டு என் மனசு வந்து கஷ்டப்படுன்னு நினச்சி கூட பார்க்காம நீங்கள் இது மாதிரி போய் சொல்லுங்க எதிரியே பார்க்கலங்கிற மாதிரி கார்த்தியோட மைண்ட் வாய்ஸ் அப்படி தான் இருந்துச்சு. அந்த இடத்துல தீபா தான் உள்ளே இருக்காங்கன்னு தெளிவாக கண்டுபிடிச்சிட்டாரு கார்த்தி. இருந்தாலும் இந்த விஷயத்தை வந்து தீபா இனிமேட் கேட்க மாட்டாங்க. அவங்களா இந்த விஷயத்தை வந்து சால்வ் பண்ணுற வரைக்கும் தள்ளி நின்று தான் வேடிக்கை பார்க்குற மாதிரி தான் அப்கமிங் எபிசோட் கொண்டு வர போகிறாங்க. அது மட்டும் சின்னதாக ஒரு ட்விஸ்ட் வச்சுருந்தாங்க நம்ம கார்த்தி சைடில். சரி சார், ரொம்ப சந்தோஷம்னு சொன்னதுனால கார்த்தி மட்டும் போயிட்டாங்க. தீபா தான் பல்லவின்னு தெரிஞ்சிச்சு. இனிமேட்டு அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாது. என்ன காரணத்துக்காக இந்த உண்மையை வந்து மறைக்கிறாங்க ஒன்றும் புரியல. அப்போனா அண்ணி வந்திருக்காங்கன்னா நிச்சயம் அன்னைக்கு இந்த தகவல் வந்து தெரிஞ்சிருக்குங்கிற மாதிரி அதனடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அண்ணியை பிடிச்சி விசாரிச்சா எல்லாமே தெரிஞ்சிடணுன்னே ரூபஸ்ரீ வந்து கார்த்தியை பார்த்தாலும் ஏதாவது பிரச்சனை போகுதுன்னு சொல்லி ஒளிஞ்சுக்கிறாங்க. பின்பக்கமாக போய் கார்த்தியிலேருந்து எல்லாரும் போயிட்டாங்க. என்னடா பல்லவியை பார்த்தியா? பார்த்தாச்சு, எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு மனசில் அஞ்சிட்டு இருக்காங்க. ஃப்ளோவில் வந்து சொல்ல வராங்க. இருப்பினும் வந்து இந்த ரகசியத்தை வந்து யார்ட்டையும் சொல்ல வேணாம். தீபா தான் பல்லுவிங்கிற விஷயம் நமக்கு மட்டும் தெரிஞ்சா போதுங்கிற மாதிரி மனசில் அஞ்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி ஒரு பக்கம் கோயிலா பக்கத்தில் வந்து வராங்க. நம்ம ரூபஸ்ரீ, என்ன பாட்டி செலப்புல உட்காந்துட்டேன், என்னென்னமோ செய்கிறேன், என்ன இப்படி செலப்புல உட்காந்துட்டு இருக்கே, என்ன உன் சங்கதிங்கிற மாதிரி கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. ரூபஸ்ரீ, ஏய் என்னால் நவரக்கூட முடியல, கண்ணை தான் ஆட்ட முடியுது, மற்றபடி உடம்பெல்லாம் சில போல தான் இருக்குது, என்னை இதுலேருந்து எப்படி மீட்டு கொடுக்க போகிற அப்படின்னு சொல்லும்போது லைட்டாக தள்ளுறாங்க, அடிக்கிறாங்க. நம்ம ரூபஸ்ரீ வந்து காமெடியாக என்னமோ செஞ்சு கிளிக்கிறேன். என்ன கார்த்தியை பார்த்தானே இப்படி பெட்டிப்பாவு மாதிரி அடங்கி கிடக்கிறேன், என்ன உன்னோட விஷயம்? என்னமோ வந்து சீரிக்கிட்டு இருந்த வா, கார்த்தி திருப்பி வந்து பிடிச்சிட போகிறாங்க, என்னால் நடக்க முடியலங்கிற மாதிரி ஊங்கிற மாதிரி சவுண்டு மட்டும் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வெட்டிங் கேளுங்க. எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி கார்த்தி தான் எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. தீபாங்கிற ரகசியம் வந்து தெரிஞ்சிருச்சு நம்ம கார்த்திக்கு. அல்டிமேட்டான எபிசோட்னே சொல்லலாம்.